So hey hello guys, வணக்கம் and welcome to YouTube channel பிரதீப் சுரேஷ். நான் பிரதீப் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நான் லேட்டஸ்ட்டாக வாங்கினேன் இல்லையா என்னோடய பிசி பில்ட் ஆட் இல்லாமடா போடுவீங்க வெரி பேட். ஸோ நான் லேட்டஸ்ட்டாக வாங்கினேன் இல்லையா என்னோடய பிசி பில்டு. இந்த பிசி பில்டுக்கு வந்து நான் இன்பில்டாக ஸ்பீக்கரோட வாங்குறது இந்த மானிட்டர் இன்பில்ட் ஸ்பீக்கரோட கிட்டத்தட்ட ஒரு 2000 கூட வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ 2000 ஸ்பீக்கருக்காண்டி செலவு பண்ணுமான்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்டர்னலாக ஸ்பீக்கர் வாங்கிக்கலாம்னு சொல்லி இன்பில்டாக ஸ்பீக்கர் இருக்க மாதிரி மானிட்டரை வந்து நான் வாங்கலை. ஸோ அதுக்கு பதிலாக ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர் வந்து வாங்கியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு பேர் 2 ஸ்பீக்கர் வந்து 5 வாட்ஸில் வந்து 2 ஸ்பீக்கர் வந்து வாங்கியிருக்கேன். அது என்ன அப்படின்னா வந்து இதுதான் அது. ஃப்ளிப்கார்ட்லேருந்து பாக்ஸ் இப்போ தான் வந்தது, இன்னும் பாக்ஸ் வந்து பிரிக்கலை. ஸோ நம்மளோட அன்பாக்சிங் நைஃப் 1 GB RAM. ஸோ லேப்டாப் அப்கிரேட் பண்ணும்போது அதுலேருந்து எடுத்தேன் இல்லையா, அது நான் இப்போ பிரித்து இது என்னது அப்படின்னு வந்து நான் இப்போ காட்டுறேன். ஸோ ஆல்ரைட், பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே என்ன இருக்குது அப்படின்னா வந்து நம்ம ஆர்டர் போட்ட ஸ்பீக்கர் வந்து இருக்குது, அதுக்கு மேலே வந்து பெல் வந்து இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 499க்கு நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஆக்சுவலாக அது வந்து 650க்கு வந்து விற்பாங்க. நான் யூஸ்வலான ப்ரைஸை விட 150 கம்மியாக வந்து வாங்கினேன். அது எப்படி வாங்கினேங்கிறத வந்து வீடியோவில் வந்து சொல்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாக்ஸில் வந்து வேறு எதுவும் கிடையாது. இதை வந்து அன்பாக்சிங் பண்ணி இதோட சவுண்ட் டெஸ்ட் எல்லாமே வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஸ்பீக்கரோட பாக்ஸு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஸ்பீக்கரோட படம் வந்திருக்கு. இது வந்து zeb-warrior 2. இனிஷியலாக வந்து zeb-warrior அப்படின்னு ஒன்று வந்தது, அதோட ஒரு அப்கிரேடாக தான் வந்து இந்த மாடல் வந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து RGB LED லைட்ஸ், வால்யூம் கண்ட்ரோல், USB பவர்டு, ஆக்ஸ் கேபிள் எல்லாம் வந்திருக்கு. ஸோ கேபிள் வந்து இதில் வந்து USB கேபிளும் இருக்கும், ஆக்ஸ் கேபிளும் வந்திருக்கும். ஆக்ஸ் கேபிளை யூஸ் பண்ணி நம்ம ஆடியோ இன்புட் வந்து கொடுப்போம் ஸ்பீக்கருக்கு. USB யூஸ் பண்ணி வந்து ஸ்பீக்கர் ஒர்க் பண்ணுறதுக்கான பவர் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா ரித்திக் ரோஷன் படம் போட்டிருக்காரு. இந்த பக்கம் வந்து ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்துருக்கு. அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 10 வாட்ஸு, ஒரு ஸ்பீக்கர் வந்து 5 வாட்ஸு, இன்னொரு ஸ்பீக்கர் வந்து 5 வாட்ஸ். ஸோ டோட்டல் 10, 3.5 mm ஜாக்கு. ஸோ சைஸஸ்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெட் வெயிட் வந்து 450 வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒன்று வெயிட்டாக வந்து இல்லை. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் அண்ட் மார்க்கெட்டட் பை ஜெப்ரானிக்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட், பூந்தமல்லி, ஈரோடு, சென்னை அப்படிங்கன்னு வந்து போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 21 வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ பிப்ரவரி மார்ச்சில் வந்து வாங்கியிருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 5 months ஆகுது இது இந்தியாவுக்கு வந்து. கொரோனாவில் வந்து ஓரமதிக்கு போட்டாங்க போல். ஸோ ஆல்ரைட், சைனாலேருந்து வந்திருக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1400 வந்து போட்டிருக்கு. ஸோ நம்ம அவ்வளோதுக்கு வாங்கலை. மறுபடியும் ஃப்ரண்ட்டு, டாப்பு, பாட்டம், ஸோ வேறு எதுவும் இல்லை. ஸோ இப்போ வந்து இதை வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளோட 1 GB RAM அன்பாக்ஸர். இந்த இடத்துல வந்து ஒரு டேப் வந்திருக்கு. ஸோ அதை பிரிச்சிடலாம். ரொம்ப நைஸாக இருக்குது. எஸ். ஸோ இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடியோ கண்ட்ரோலரு, ஸ்பீக்கர் வந்துருக்கு, ஆடியோ கண்ட்ரோலர் கேபிள்ஸ் வந்துருக்கு. அப்படியே வெளில எடுத்தோம்னா வர மாதிரி ஒன்றாவே எல்லாத்தலாம். ஸோ இது நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர், இது வந்து செகண்ட் ஸ்பீக்கர். ஸோ இதுதான் நம்மளோட ஸ்பீக்கர்ஸ். வெயிட்லாம் வந்து அவ்வளோவா ஒன்றும் இல்லை. ஸோ இதுவும் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. பேக்கேஜிங் வந்து சூப்பராக இருக்குது. பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை. யூஸ் மேனுவல் அது எதுன்னு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இதுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ பாக்ஸ் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஸ்பீக்கர் 2 இருக்குது, ஸ்பீக்கரையும் ஓரமாக வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வால்யூம் கண்ட்ரோலர் சொன்னாங்களே, ஸோ இது அந்த வால்யூம் கண்ட்ரோலர். இதை யூஸ் பண்ணி வால்யூம் அப், வால்யூம் டவுன் பண்ணிக்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து 2 கேபிள்ஸ் வந்திருக்கும். ஒன்று வந்து USB கேபிள். இதை யூஸ் பண்ணி வந்து நீங்கள் ஸ்பீக்கருக்கு வந்து பவர் கொடுப்பீங்க. இது வந்து ஆக்ஸ் கேபிள். இதெல்லாம் யூஸ் பண்ணி ஆடியோ இன்புட் வந்து கொடுப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ அன்பாக்சிங்க்கு வேறு எதுவுமே இல்லை. மேபி நான் அந்த பேப்பரையும் பிரித்து உங்களுக்கு வந்து என்ன க்ளோஸாக என்ன காட்டுறேன்னா, வெயிட் வந்து எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் பில்டு தான். ஸோ ஒரு ஸ்பீக்கர் மட்டும் நான் காட்டுறேன். ஸோ 2 ஸ்பீக்கரும் வந்து டிட்டோ தான். ஸோ இந்த இடத்துல வந்து RGB லைட்டு வந்து வரும்னு நான் சொல்லி நினைக்கிறேன். உள்ளே வந்து ஸ்பீக்கர் வந்து இருக்குது.
கீழே ஜெப்ரானிக்ஸ் பிராண்டு, அடியில் வந்து மாடல் நம்பர் சொல்லி நினைக்கிறேன். பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, அவுட்புட் என்னங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2 ஸ்பீக்கர்லேயும் வந்து டிட்டோவாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இயர் வந்து போட்டிருக்காங்க, மேனுஃபேக்சர்டு இயர். ஸோ 2லேயும் வந்து டிட்டோ தான். நான் இப்போ வந்து ஃபுல்லாக அதை செட் பண்ணிவிட்டு நான் செட் பண்ணிட்டு உங்களுக்கு ஆடியோ சாம்பிள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். How is it? Halamithi Habibo, Halamithi Habibo, Halamithi Habibo. Malama pita pita de, malama pita pita de, malama pita pita de, malama pita pita de, malama pita de. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா NSCல நல்ல பேஸ் பூஸ்ட் பண்ண ஒரு ட்ராக் வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ பேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பேஸ் விரும்புவாங்க. இதில் வந்து சப்வூஃபர்லாம் இல்லை, நம்மள்ட்ட வந்து 2 இது மட்டும்தான் இருக்குது. ஸோ இதில் எப்படி பேஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து நான் சொல்ல மாதிரியும் பேஸ்ன்னு வந்து ஞாபகம் வருது. இல்லை அதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ரப்பர் ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டேபிள் வைக்கும் போது ஸ்லிப் ஆகாமல் மூவ் ஆகாமல் பக்காவாக வந்து சிட் ஆகுது. ஸோ இப்போ வந்து பேஸ் டெஸ்ட் பண்ணலாம். ஸோ சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீசெண்டாக தான் வந்திருக்கு. ஆனால் பாஸ்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. நார்மலாக ஸ்பீக்கரில் கேட்குறத விட உங்கள் ஃபோனில் கேட்குறத விட ஒரு நல்ல குவாலிட்டியான சவுண்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ முக்கியமான ஒரு விஷயம், இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக விற்கிற விலை வந்து 650 ரூபா. ஆனால் நான் வாங்கினது வந்து 499 ரூபா. அது எப்படி தான் வாங்கினேன் அப்படின்னா வந்து pricehistory.in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்திருக்கு. அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஃப்ளிப்கார்ட், அமேசான் எந்த ஒரு ஷாப்பிங் வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருளோட URL இருக்கும் இல்லையா, ஒரு லிங்க் வந்து இருக்கும் இல்லையா, அந்த லிங்கை காப்பி பண்ணி இந்த pricehistory.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி சர்ச் ஃபைண்ட் ப்ரைஸஸ் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே வந்து அதில் வரும். அடுத்து இந்த ப்ராடக்ட் வந்து விலை குறையாதா, லோவஸ்ட்டாக இது வரைக்கும் எவ்வளோ விற்றுருக்கு, ஹையஸ்ட்டாக இது வரைக்கும் எவ்வளோ விற்றுருக்குன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே வந்து அந்த pricehistory.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணி நான் பார்க்கும்போது 80% சான்சஸ் வந்து இருந்தது இந்த பொருள். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கினேன் இல்லையா 499, அதை விட கம்மியாக 399 கூட சேல் ஆயிருக்கு லோவஸ்ட் ப்ரைஸாக. ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 வரையும் வந்து விற்றுருக்கு. ஸோ அந்த வெப்சைட்டை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்க, உங்களால் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி ப்ரைஸ் டாப் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வாங்கலாம். ஸோ நான் வெயிட் பண்ணி வாங்கினதுனால இந்த பொருளில் வந்து எனக்கு ஒரு 150 ருபீஸ் வந்து சேவ் ஆகிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இந்த ஸ்பீக்கரில் டெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் உங்களோட கோரி ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.